சைரன்லேயே 4 வகை இருக்கு. ஒவ்வொரு வகைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் வகை வந்து வெயில் அப்படின்றாங்க. இந்த வெயில் எதுக்காகனா லாங் டிஸ்டன்ஸ்ல வண்டி வருது, மோஸ்ட்லி ஹைவேஸ்ல யூஸ் பண்றாங்க. ஸோ லாங் டிஸ்டன்ஸ்ல வண்டி வருது, வழி விடுங்க அப்படின்றதுக்காக வெயில். செகண்ட் வந்து ஹெல்ப். இந்த ஹெல்ப் எதுனா எமர்ஜென்சியான ஒரு கேஸ் உள்ள இருக்கு, ஸோ ப்ளீஸ் வழி விடுங்க அப்படின்றது. மூணாவது வந்து ஹெல்ப் டூ, ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன், ஸோ உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றது ஹெல்ப் டூ. ஃபோர்த் ஒன்று வந்து ஹைலோ. ஹைலோன்றது எப்பயோ ஒரு வாட்டி யூஸ் பண்ணப்படுறது, அதாவது ரொம்ப கிரிட்டிக்கல், உயிருக்கு ரொம்ப ஆபத்தான நிலைமையில இருக்காங்க. ஸோ இந்த டோன் யூஸ் பண்றாங்க அப்படின்னா விஐபியா இருந்தாலும் இந்த டோன் கேட்ட உடனே ஒரு நிமிஷம் நின்று வழி விடுவாங்க. ஸோ அதுல இருந்தே தெரியுது ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷனுக்கு மட்டும்தான் இந்த டோன் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஆம்புலன்ஸோட டோனோட டிஃபரன்ஷியேட் வச்சு உள்ள இருக்கிற பேஷண்ட்டுக்கு என்ன அவசரமான சிகிச்சை தேவைப்படுது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம வழி விடணுன்றதுக்காக தான் 4 டைப்ஸ் ஆஃப் டோன்ஸ் வச்சிருக்காங்க.